நான் இளையாவிலேருந்து வர்றேன். நான் வந்து Xylo H4 டீ போர்டு வண்டி வச்சுருக்கேன். வண்டி எடுத்து 10 வருஷம் ஆச்சு. வண்டி எடுத்து இந்த டிபாசிட் வேலை பார்த்துருவோம் நல்லா ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது ஏசியன் மோட்டார்ஸ் சொன்னாங்க. வந்து பார்த்தோம், நல்லாவே வேலை பார்த்துருக்காங்க. கரெக்டாக 1 மாதம் சொன்னாங்க, 1 மாதத்தில் முடிச்சிட்டாங்க. ஏசியன் மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஃபேஸ்புக் யூடியூப் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்தோம். மோஸ்ட்லி கோயம்புத்தூர் தான் மெயினாக சொல்லுவாங்க மோட்டாருக்கு. பரவாயில்ல, அந்த அளவுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. அவங்க கேட்குற டயத்தை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக அவங்க வண்டியை ரெடி பண்ணி தருவாங்க.